தேயிலைத் துறையை நிலைநிறுத்துதல் மற்றும் வாழ்வாதார சமூகங்களை ஆதரித்தல் என்ற உன்னத நோக்கத்தோடு இந்த ஆண்டுக்கான சர்வதேச தேயிலை தினம் மே 21 இம் தேதி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பள்ளி மாணவர்களின் படைப்பாற்றலை ஊக்குவிக்கும் வகையில் 2 பிரிவுகளாக தலைப்புகளில் தேயிலை தொடர்பான ஓவியப் போட்டி குன்னூர் உபாசி அரங்கில் நடைபெற்றது. இந்த போட்டியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது படைப்புகளை வெளிப்படுத்தினர். தேயிலையை பாதுகாத்தல், மலைப்பகுதிகளை அழிவில இருந்து தடுத்தல் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு உள்ள பல்வேறு வரைந்து வண்ணம் தீட்டி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.